வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் HariBs. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நந்தி ஹில்ஸ்க்கு போகிறோம். பெங்களூர் பக்கத்தில் இருக்க நந்தி ஹில்ஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வரேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வாட்டி நம்ம போகிறதுக்கு. ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வெயிட் பண்ணிட்டு அங்கே வந்தோடனே சேர்ந்து கிளம்பிடலாம். ஃபஸ்ட்டு பிளான் என்ன, இங்கேருந்து டேரெக்டாகவே அங்கே தான் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டாங்க. நம்ம இப்போ கிளம்பலாம் இங்கேருந்து. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 4:30 ஆச்சு. இங்கேருந்து நந்தி ஹில்ஸ்க்கு கரெக்டாக 327 கிலோமீட்டர்ஸ்னு கூகுள் மேப்பில் காமிக்குது. இங்கேருந்து நம்ம எப்படி போக போகிறோன்னா சென்னை டு காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்லேருந்து சித்தூர் போயிட்டு டேரெக்டாக நந்தி ஹில்ஸ் போகிறோம். கூகுள் மேப்பில் அதுதான் ஃபாஸ்டஸ்ட் ரூட் அப்படியே காமிக்குது. ஸோ அந்த ரூட்லேயே நம்ம போக போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆச்சு. கொஞ்ச நேரம் பிரேக் விட்டோம். டீ பிரேக் விட்டு டீலாம் சாப்பிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். ஆக்சுவலாக ஹைவே போகாமல் வேலூர் முன்னாடியே ஒரு ரைட் வந்துச்சு. அந்த ரைட் எடுத்து இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். இனிமேல் தான் நெக்ஸ்ட் ஹைவே வரும். இப்போ வந்து ஹைவேல நம்ம என்டர் ஆகிட்டோம். இந்த ஹைவே இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது ஒன்லைனில் போயிட்டுருக்கோம். ரோடெலாம் சில இடத்துல ரொம்பவே மோசமாக இருக்குது. செம்ம கூலாக இருக்குதுங்க. எங்களோட பிளானே சீக்கிரமாக வெயில் வர முன்னாடி நந்தி ஹில்ஸ் போய் ரீச் ஆகணும் தான். எப்படியுமே மத்தியானம் ஆகிடும். வெயிலுக்கு ரொம்ப வெயிலுக்கு முன்னாடி ரீச் ஆகிடும். இப்போ பார்த்தா அவங்களுக்கே தெரியும், ரோடெலாம் ஹைவே வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. பைக்கோட பேக் டயர் வந்து ரொம்ப வாபலான மாதிரி இருந்துச்சு. என்னென்னு நிப்பாடி பார்த்தா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆர்சி ஓட்டிக்கிட்டு இப்போது தண்டர்பேர்டு எடுத்துகிட்டு போகிறனால எனக்கு சடனாக பொசிஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கியர்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தேட வேண்டிய மாதிரி இருந்துச்சு. பைக்கை அந்த பக்கத்தில் ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணிட்டு, அவங்க எல்லாருமே ஃப்ரெண்டில் போயிட்டு இருந்தாங்க. நான் தான் லாஸ்ட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அவங்கள எல்லாரையும் கால் பண்ணிட்டு அதில் 2 பேரை வர சொன்னேன். அவங்கள இங்கே நிப்பாட்டிட்டு பக்கத்தில் ஏதாச்சும் பஞ்சர் ஷாப் இருக்கான்ட்டு நான் போய் பார்த்துட்டு வரணும். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நடந்துருச்சு. சரி பார்த்துக்கலாம் வாங்க. பைக் பஞ்சர் ஷாப்புங்க. பஞ்சர் பைக்கு பஞ்சர். அங்கே நிற்கிது பைக்கு. ஷாப்பு தான் இருக்கா? 1 கிலோமீட்டர். ஓகே, லெஃப்ட் சைடு. ஓகே, தேங்க்யூ. இந்த பைக் பஞ்சர் ஷாப் எங்கே இருக்கு? பஞ்சர் ஷாப் பைக். हम नहीं जानते हैं. கோனை சாமான் அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க. நகி பேட்டா பேட்டா எங்க மாத்தறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா. அவர் என்ன சொன்னான்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. பக்கத்தில் இருக்க கடையில் போய் கேட்டு பார்க்கலாம். பைக் பஞ்சர் ஷாப் எங்கே இருக்கா? இன்னுமா? ஓகே, தேங்க்யூ.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஷாப் கிட்ட வந்துட்டோம். தேடி தேடி இவ்வளோ நேரமாக. இப்போ பஞ்சர் ஷாப்பு பைக் அங்கே ஒன்று நிற்கிது. ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி பைக் ஒன்று பஞ்சர் ஆகி நிற்கிதுண்ணா. அங்கே ஒன்றும் வெல்ல மாட்டாங்க. வண்டி எடுத்துகிட்டு வரணும். அது 2 கிலோமீட்டர் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இது பண்ண முடியாது. இல்லை யாராவது ஒருத்தர் வந்தால் கழட்டி. சிங்கிள் தான் நம்ம இருக்குது. நம்ம இருக்குது சிங்கிள் சார். அப்படியா? வந்து அனுப்பிடலாம். நம்ம இருக்குது சிங்கிள். அதனால் என்ன வண்டி? இது கேடிஎம்ண்ணா. டியூப்லெஸ் டியூப்லெஸ் ஃபாஸ்ட்டாக இறங்காது. அது மாதிரி இறங்கிருச்சு. அது ஃபுல்லாக இறங்கி தான் நிற்கிதுண்ணா. வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இல்லை கழுவிட்டு தான் வரணும் முடியுங்களா? கண்டிப்பாக இல்லை காட்டி. ஏன்னா வண்டி டாடேஸ் எதுனா தூக்கி ஏற்றிட்டுன்னு வந்துடுங்க. வீல் பஞ்சர் ஆகிடுச்சு. பேக்குண்ணா. அவர் இங்கேருந்து வர முடியாது. நம்ம சிங்கிள். அதனால எங்கே இருந்து இங்கே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி அந்த இதில் இருக்குது. அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேயா? இல்லை அது தாண்டி. அவ்வளோ தொலைலாம் வரமாட்டாது. பஞ்சர் ஷாப்பில் என்ன சொன்னாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஏதாச்சும் டிப்பரில் போட்டாங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் கால் பண்ணாங்க. டயரில் நெயில் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, டயரே அப்படி 10 சென்டிமீட்டருக்கு அப்படி கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. இதை கேட்டோன்னே தான் இன்னும் டென்ஷன் ஆகுது. பைக்கை வேறு அங்கே வேறு எப்படி எடுத்துகிட்டு போகிறதும் தெரில. சுத்தமாக ஐடியா இல்லாமல் இருக்கும். இப்போது பைக்கிட்ட போயிட்டு ஃப்ரெண்ட்ஸை கேட்டு தான் ஏதாச்சும் போய் டிசைட் பண்ணோம். இந்த கொடுமையை நீங்களே பாருங்கள். minutes later. இதில் பேக் வாங்க. கீழேயா? கீழே. ஹலோ சென்டர் ஸ்டாண்ட் இல்லைண்ணா. நான் பிடிச்சிக்கிறேன். டயர் கிழிஞ்சிருந்ததை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவர்கிட்ட பேட்ச் போட்டு ஏதாச்சும் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டோம். அது ரொம்ப கஷ்டம் டயர். ஏன்னா ரொம்ப நீளமாக இது கிழிஞ்சிருச்சு டயரு. அதனால் புது டயர் தான், வேறு ஆப்ஷனே இல்லை. இப்போ பக்கத்தில் பார்த்தோம் சித்தூர். அந்த இடத்துல வந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர்ஸு. அங்கே வந்து ஒரு எம்ஆர்எஃப் டயர் ஷோரூம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே போய் புது டயர் வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னு இருக்கோம். இங்கே பக்கத்தில் ஒரு டயர் ஷாப் இருந்துச்சு. அங்கே கேட்டோம். அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறார், இந்த மாதிரி டயர் இங்கே இருக்காது, இந்த மாதிரி பைக்லாம் இங்கே யாரும் ஓட்டுறதில்ல, அதனால் இந்த சைஸ் டயர்லாம் நாங்கள் எடுத்து வைக்கிறது அப்படின்ட்டார். அதுவே தூக்கி வாரி போட்டுச்சு. ஷாப் வேறு ஓப்பன் ஆக 9 ஆகும்ட்டாங்க. நாங்கள் வந்து கால் பண்ணி கேட்டோம். அப்போ சொன்னாங்க இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 7:30 தான் ஆகுது. எம்ஆர்எஃப் ஷோரூம் வந்துவிட்டோம். டயரும் வாங்கியாச்சு. அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே போட வேண்டியதான். வேறு பக்கத்தில் வேறு எந்த ஷோரூமுமே இங்கே இல்லை. இது ஒன்று தான் இருந்துச்சு. எனக்கு கிழிஞ்ச டயரே மெர்சிடஸ் டயர் தான். எனக்கு இப்போ வேறு ஆப்ஷனே இல்லை. இப்போ வந்து நான் எம்ஆர்எஃப் தான் சூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
நியூ டயர் போட்டாச்சு. இப்போ இனிமேல் கிளம்ப வேண்டியதான். 5 hours later. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கிட்ட ஆச்சு. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. வெயிலுக்கு முன்னாடி நந்தி ஹில்ஸ் போய் ரீச் ஆகும் தான் பிளான் பண்ணோம். ஆனால் இங்கே நடந்தது வேறு. இப்போ நியூ டயர்லாம் போட்டாச்சு. இங்கேருந்து கிளம்பிட்டோம் எல்லோரும். அவர் வேறு டயர் போட்ட அப்புறமா இந்த மாதிரி வண்டிக்கெலாம் நான் டயர் மாட்டினதில்லை இது வர, அதனால் ஓட்டி பாருங்க அப்படின்னு வேறு சொல்லிட்டாரு. எனக்கு அது வேறு செம்ம ஷாக்காக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போய் லைட்டாக ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். மேக்ஸிமம் நீங்கள் நந்தி ஹில்ஸ் போகிறீங்கன்னா இந்த ரோடை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே ரெடியான அப்புறம் வேணால் இந்த ரோடில் போங்க, செம்மையாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இதாகாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா ஏதாச்சும் கிளாஸ் பீஸ் வந்து குத்தி ஏறி டயர் கிழிச்சிருக்கலாம் அப்படின்றாரு. அது எதுவுமே யூஸ் இல்லாமல் போயிடுச்சு அந்த டயரு. ஸோ நீ டைரெக்டாக நந்தி ஹில்ஸ் தான், நெக்ஸ்ட் ஸ்டாப் நந்தி ஹில்ஸ் தான். இந்த மாதிரி நிறைய ட்ராவல் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது HariBs.